Hi guys, நான் தான் சாத்விக். இந்த சேனல் தான் கிரியேட்டர்ஸ் ஆஃப் இந்தியா. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஃப்ளேர் கிரியேட்டிவ் சூப்பர் கிட்டோட அன்பாக்சிங் அப்புறம் ரிவ்யூ தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இங்கே ரேட் போட்டிருக்கேங்க. 115 rupees அடிச்சுட்டு 99 rupeesன்னு போட்டிருக்காங்க. சூப்பர் சேவர் பேக். ஸோ ஆல்ரெடி நான் திறந்தாச்சு. அப்புறம் பேக்கில் கண்டென்ட்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த கவர் ஃபுல்லாகவே எல்லோ விஷாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஜிப் டைப் தான், ஈஸியாக இப்படி திறந்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ எடுத்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஃப்ளேர் கிரியேட்டிவ் இன்ஸ்டா எக்ஸ்ட்ரா டார்க் பென்சில். ஸோ இது திறந்து பார்த்துருவோம். ஸோ ஓகே, திறந்தாச்சு. இப்போ ஒன்று வெளில எடுத்து பார்த்துருவோம். இப்படி தான் இருக்கும் கைஸ், இப்படி தான் இருக்கும். ஸோ ஸ்கெட்சஸ் மாதிரியே இருக்கும். சரி, நம்ம ஓரமாக வச்சிடலாம். அடுத்து என்னன்னா, அடுத்து ஒரு ஷார்ட்னு கொடுத்துருக்காங்க. நல்லா படிப்படியாக ஏறுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே ஃப்ளேர்னு போட்டிருக்காங்க. இந்த ஓட்டையில் ஏதாவது தெரிகிறதா? ஓட்டையும் தெரில, மண்ணும் தெரில. சரி, நம்ம ஓரமாக வச்சிடலாம். அடுத்து ஃப்ளேர் 15 cm ஸ்கேல் கொடுத்துருக்காங்க. ஃப்ளேர்ன்ட்டு நேம் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம தூக்கி ஓரமாக வச்சிடலாம். ஸோ அடுத்து ஸ்கெட்ச் கொடுத்துருக்காங்க. ஃப்ளேர் கிரியேட்டிவ் மினிஸ் ஸ்கெட்ச் பென்ஸ். கீழே 12 கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ என்னென்ன கலர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா பர்பிள், எல்லோ, பிளாக், பிங்க், ஆரஞ்ச், க்ரீன், ரெட், டார்க் க்ரீன், ஸ்கை ப்ளூ, டார்க் ப்ளூ, அப்புறம் ப்ரௌன், ஃப்ளோரசன்ட் அப்படின்னு 3 கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ரேட் 20 rupees. அப்புறம் இதோட ரேட்ஸில் நம்ம பார்க்கவே இல்லை. ஸ்கேலோட ரேட் 5 rupees. அப்புறம் இந்த பென்சிலோட ரேட் 70 rupees. அப்புறம் இந்த இதுக்கு ரேட்டே போடல. அடுத்து ஃப்ளேர் கிரியேட்டிவ் வேக்ஸ் crayons ஸ்மூத் அண்ட் பிரைட் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் 12 ஷேட்ஸோடு கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் பார்ப்போம். ஸோ ரொம்ப க்யூட்டாகவே கொடுத்துருக்காங்க. இது ஒரு எம்ஆர்பி 10 rupees. ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப க்யூட்டாக இருக்குது. சரி, நம்ம ஓரமாக வச்சிடலாம். ஸோ அவ்வளோதான் கைஸ், பேக்கெட்டே முடிஞ்சிருச்சு. என்னடா இவ்வளோ குட்டியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. ஸோ நம்ம லாஸ்ட் ஐட்டம் ஃப்ளேர் பூம் டஸ்ட் ஃப்ரீ எரேசர். ஸோ ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பின்னாடி எம்ஆர்பி போட்டிருக்காங்கன்னு தெரில. எம்ஆர்பி 30 rupees போட்டிருக்கு. ஸோ இதையும் நம்ம தூக்கி ஓரமாக வச்சிடலாம்.
அவ்வளோதான். கவர் ஒன்றுமே இல்லை, எல்லாம் எம்டி. ஸோ நம்ம கவரையும் தூக்கி உடனே வச்சிடலாம். வெயிட் பண்ணுங்க, இன்னும் முடியல வீடியோ. நான் இவ்வளோ சின்னதாக இருக்குன்னு நினச்சிட்டாதீங்க, இன்னும் கொஞ்சம் டாபிக்ஸ்லாம் பேசுவோம். ஸோ ஃப்ளேர் ஆக்சுவலி சொல்ல போனோன்னா எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். ஸோ ஓவர் ஜூமில் போட்டிருக்கேன், ஃப்ளேர்னு போட்டிருக்கு. ஸோ ஃப்ளேர் மோஸ்ட்டாக எல்லோ கலர் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஃப்ளேர் ஓரளவுக்கு பிடிக்கும். பின்னாடி வந்து போட்டிருக்காங்க ஃப்ளேர் வுட்டன் பென்சில்ஸ், ஃப்ளேர் ஸ்கெட்ச் பென்ஸ் 1 பேக், ஃப்ளேர் வேக்ஸ் crayons 1 பேக், ஃப்ளேர் எரேசர், ஃப்ளேர் பிளாஸ்டிக் ஸ்கேல் 15 cm, ஃப்ளேர் ஷார்ப்னர். எம்ஆர்பி இன்க்ளூட் ஆஃப் டேக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ளேர் ரைட்டிங் இண்டஸ்ட்ரீஸு, கச்சிகம் வப்பி ரோட், கச்சிகம் நானி டமனில் இருக்கா? ஸோ அடுத்து வந்து எந்த கிட்டு வாங்கலான்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த வருஷம் நோ கிட்ஸு, மை மாம் டோல்டு. ஸோ அதுக்கப்புறம் கிட்ஸு அன்பாக்ஸ் பண்ணுற மாதிரி வீடியோஸ் வராது. நெக்ஸ்ட் வருஷம்தான் வரும், அடுத்த வருஷம்தான் வரும். ஸோ ஓகே கைஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். பாய்.